ஹாய். கேரளா ட்ரிப்பு. போன வருஷம் ஆந்திரா போனோம், இந்த வருஷம் கேரளா. இந்த காலனியில் இருக்கிற ஃபேமிலிஸோடு வந்திருக்கேன். இப்போ நான் குமரகம் போட் ஹவுஸ் சொல்லக்கூடாது, ஹவுஸ் போட்டில் இப்போ தான் போட் பண்ணியிருக்கேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் போட்டு என்னுடைய பேக்ரவுண்டில் வருது. இது பார்த்திங்கன்னா பேக் வாட்டர்ஸ் சொல்கிறாங்க. இது பேக் யாருக்கும் தெரியல. எவ்வளோ டெப்த்து பார்த்திங்கன்னா 4 ஃபீட்லேருந்து 26 ஃபீட் வரைக்கும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இன்னொரு போட் ஆப்போசிட்டில் வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சிமிலர் போட்டில் தான் நான் போயிட்டுருக்கேன். நாங்கள் ஒரு 15 பீப்புள் போயிட்டுருக்கோம். இந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இதெல்லாம் நம்ம ஊரில் பார்த்தது இல்லை. கிங்ஃபிஷர் பியர் விளம்பரத்தில் மட்டும்தான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம். இப்போ தான் நேராக பார்க்குறேன். இப்போ பாருங்கள், இது ஒரு சின்ன போட்டு. இப்போ ஆப்போசிட்டில் வருது வந்து ஒரு சின்ன போட்டு. எங்களோட போட்டு இதோட பெருசு. ஆனால் பார்த்திங்கன்னா 3 ரூம் இருக்குது, ஒரு ரூம்லேயும். இங்கே பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஒரு பேர்டு உட்காந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல பேர்ட்ஸு, டிஃப்ரெண்ட் பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. சரி, இந்த ட்ரிப்பில் என்ன நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்க போகுது அப்படிங்கிறது போக போக தெரியும். ஸோ இந்த ட்ரிப்பு இந்த போட்டில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோ. ஃபர்தர் வீடியோஸ் வெயிட் அண்ட் சி. ஹாய். இந்த குமரகம் ஹவுஸ் போட்டில் பேக் வாட்டரில் போகிறதுனால இதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டேன். இது கிட்டத்தட்ட 96 கிலோமீட்டர் இருக்கான். இங்கேருந்து சி வரைக்கும் போகிறது வந்து 96 கிலோமீட்டர். இங்கேருந்து பாருங்களேன், பேக் அது ஃபுல்லாகவே அப்படியே போகிற மாதிரி போயிட்டே இருக்கும். ரொம்ப லாங் போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 45-50 கிலோமீட்டர்ஸ் போகலாம். அங்கங்கே கொஞ்சம் ஐலாண்ட்ஸ் மாதிரிலாம் இருக்குது. இந்த வந்து இப்போ ரீசெண்டாக மழை பெஞ்சதுனால இங்கே வந்து வாட்டர் வந்து ரொம்ப நல்ல ஓரளவுக்கு கிளியர் வாட்டராக இருக்குது. இன்னும் சால்ட் வாட்டராக மாறலை, கிளியர் வாட்டராக இருக்குது. இப்போ வந்து ஃபிஷ்ஷிங் டைம்ங்கிறதுனால அந்த பக்கம்லாம் போட்ஸ் எதுவும் போகாமல் இருக்குது. நெட்ஸ் நிறையா போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்படி சுற்றி போகிறோம். அந்த பிரிட்ஜு தூரத்தில் ஒரு பிரிட்ஜு தெரியுது பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா நீங்கள் சில மூவிஸ்லலாம் பார்த்துருக்கலாம், சில பிரிட்ஜ் வரும். இந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வினை தாண்டி வருவாயா படத்தில் டைட்டிலில் வரும். அந்த சர்ச்சு ஒன்று இருக்குது இங்கே தூரத்தில், என் கண்ணுக்கு தெரியுது, கேமராவில் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த சர்ச்செல்லாம் அதை கொஞ்சம் ஒரு ஜீசஸ் கிரைஸ்ட் மாதிரி ஒன்று தெரியுது, அப்படி தான் நம்புகிறேன் நான். அதெல்லாம் வந்து அந்த மூவியில் ஷூட் பண்ண இடம். ஸோ இந்த ஒரு ஈவினிங் டைம் இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 5 o'clock சன்செட் ஆகிற டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல காற்றடிக்குது சுச்சுவேஷனாக இருக்குது. ஸோ கிட்ஸுக்கும் இது நல்ல மெமரபிள் மூமெண்ட்டாக இருக்குது. இந்த பிரிட்ஜில் ஒரு யூனிக்னஸ் என்னென்னா, கீழே பார்த்தீங்கன்னா ஷட்டர் இருக்குது. இந்த பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷட்டர் வந்து எதுக்குன்னா இங்கே இருக்கிற வாட்டர்லேருந்து அந்த வாட்டர் மிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக. இந்த நியூவாக ஒரு மழை பெஞ்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வாட்டரில் அந்த சால்ட் வாட்டர் கலக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே ஒரு சின்ன ஷட்டர் மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் தான் அதை ஓப்பன் பண்ணுவாங்க ஜென்ரலி. ஏன்னா இந்த வாட்டர் வந்து உங்களுக்கு இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணுறாங்க, இரிகேஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் எதுவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை வச்சுருக்காங்க. இந்த ஷட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ க்ளோஸ்டாக இருக்குது. மேலே பிரிட்ஜில் வெஹிக்கிள்லாம் போகுது. பிரிட்ஜு கீழே பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலரில் அந்த ஷட்டர் போட்டு அவங்க க்ளோஸ் பண்ணியிருக்காங்க.